Hi everyone, welcome to crafting studio. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஃபிஷ் வேர் வச்சு எப்படி கிளி பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு நான் ஒரு அடி வயர் எடுத்திருக்கேன். ஸ்கேலை வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. அதை வந்து சரிசமா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது மாதிரி தான் நம்ம பண்ண போறோம். அடியில் இருக்க வயரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு நாட் மாதிரி போடுங்க. போட்டு திருப்பிடுங்க. இப்போ பெரிய வயரா இருக்கு பாருங்க, அதை வந்து அந்த கேப்ல உள்ள விட்டு இப்போ இந்த ரெண்டு வயருக்கு நடுவில் இருக்கு பாருங்க, அந்த வயர்ல உள்ள விட்டு மேலே எடுக்க போறோம். ஈஸி தான். சரிசமமா பிடிச்சிக்கோங்க. இந்த பக்கம் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா வந்துடும். கிளி போட்டாச்சு. இப்போ இந்த கார்னர்ல இருக்கிறத சிசர் வச்சு வி ஷேப் கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து ஊசி வச்சு கூட ஒரு நாட் போட்டலாம், இல்லைன்னா நம்ம ஸ்டாப்லர் வச்சும் பின் பண்ணிக்கலாம். நான் ஸ்டாப்லர் வச்சு பின் பண்ண போறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கண்ணும் வாங்கி தைக்க போறோம். இது மாதிரி ரெட் கலர் வயர், ஃபிஷ் வேர்லேயே ரெட் கலர் வயர் இருக்கும், அது இருந்தால் அது மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கூட போடுறதுல டியூப், ரெட் கலர் டியூப் இருக்கும், அது கூட வச்சுக்கலாம். இது வந்து சின்னதை இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஊசி வச்சும் தைச்சிடலாம். நான் ஸ்டாப்லர் வச்சு அடிச்சிருக்கேன். ரெண்டு பிளாக் கலர் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. கண்ணுக்கு ஊசி நூல் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம தைக்க போறோம். இது கம் வச்சு கூட அப்ளை பண்ணிக்கலாம், ஊசி வச்சு தைச்சிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நல்லா ஸ்ட்ராங்காக தைச்சி விட்ருங்க. எக்ஸ்ட்ரா இருக்க நூலை கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம கிளி போட்டோம். ஈஸியாக தான் இருக்கும், போட்டு பழகிட்டோம்னா சீக்கிரம் போட்டுடலாம். இதை வச்சு தோரணம் மாதிரி கூட பண்ணிக்கலாம். Thank you for watching.